ஹலோ மக்களே, நான் உங்கள் ஸ்ரீ. ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஜனவரி 1 தான் பார்த்தீங்கன்னா வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு நாளில் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட பூமியும் சூரியனும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கும். அப்போ மற்ற நாள்லாம் தூரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா, மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 1 வந்து பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிஸ்டன்ஸ், அந்த ஒரு தூரம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். ஸோ இது எதனால் அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா, நம்மளோட பூமி பார்த்தீங்கன்னா வந்து சூரியனை எலிப்டிக்கல் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்துட்டு இருக்கும். அதாவது எலிப்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நீள்வட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட ஸ்ட்ரக்சர் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்ம ஜனவரி மந்த் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசத்துல வந்து ரொம்ப ரொம்ப பக்கமா இருக்கும். அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 1 வந்து சூரியனுக்கும் நம்மளோட பூமிக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். இதே வந்து ஒரு ஜனவரி தாண்டி வந்து ஒரு டிசம்பர், ஒரு பிப்ரவரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். இதுக்கான காரணம் அந்த எலிப்டிக்கல் பாத் தான். பிகாஸ் வந்து எலிப்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி உருவாகும். ஸோ இதனால தான் வந்து நம்ம நியூ இயர் ஃபர்ஸ்ட், அதாவது சரிங்க ஜனவரி 1 வந்து நியூ இயரா செலிப்ரேட் பண்றோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஸோ இதுக்கான ரீசன் இது கிடையாது. பட் ஏன் நம்ம அப்போ வந்து ஜனவரி 1 நியூ இயரா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஸோ இதுக்கான காரணம் ஸோ ரோமை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு ஹிஸ்டாரிக்கான ஒரு ஸ்டோரி தான். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, ஸோ நாம வந்து யூஸ் பண்ணக்கூடிய எல்லா கேலண்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரோமை சேர்ந்த கேலண்டர்ஸ் தான். ஸோ ரோம்ல இருந்து வரக்கூடிய கேலண்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வந்து நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரோமை சேர்ந்த அந்த ஒரு கேலண்டர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ரோமோட கேலண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோமை சேர்ந்த மக்கள் என்ன பண்ணாங்கன்னா 10 மாசம் இருக்கக்கூடிய கேலண்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 10 மாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேவா, அதாவது சரிங்க அந்த ஒரு இயரோட அந்த ஃபர்ஸ்ட் மந்த்தா இருந்தது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எப்படி அந்த ஒரு டைம் ஆர்டர்ல சொல்லிட்டு இருக்கோம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கேலண்டர்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி, பிப்ரவரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இல்ல. ஸோ பல வருஷங்களா பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜனவரியும் பிப்ரவரி இல்லாத ஒரு கேலண்டர் தான் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து லூனார் கேலண்டர் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ லூனார் கேலண்டர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிலாவை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒவ்வொரு மாசத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து வேல்குலேட் பண்ணிக்கிட்டாங்க. அதாவது இப்போ வந்து நம்ம ஃபுல் மூன் டே அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஸோ முழு நிலவு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு வந்து ஒரு அன்னிலிருந்து அடுத்த முழு நிலவு என்னைக்கு தெரியுதோ அடுத்த ஃபுல் மூன் டே எப்போ வருதோ ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க பார்த்தீங்கன்னா 10 மாசத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா எப்போ ஸ்ப்ரிங் சீசன் வருதோ, ரோம்ல பார்த்தீங்கன்னா எப்போ வந்து ஸ்ப்ரிங் சீசன் வருதோ ஸோ அந்த ஒரு டைமை வந்து அவங்க நியூ இயரா செலிப்ரேட் பண்றாங்க. பிகாஸ் வந்து ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கிளைமேட்ல ஸோ எப்போ வந்து ஃபுல் மூன் டே வருதோ அதே மாதிரி பிகாஸ் வந்து ஒரு ஃபுல் மூன் டே வந்து அடுத்த மறுபடியும் எப்போ ஃபுல் மூன் டே வருதோ ஸோ அதை தானே வந்து நம்ம ஒரு மாசம் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்ப்ரிங் சீசன் இருக்கும்போது எப்போ வந்து ஃபுல் மூன் டே வருதோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கான ஒரு காரணம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இன்னொரு வருஷத்துக்கான ஒரு ஆரம்பம், ஒரு பிகினிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கணக்கு வச்சுக்கிட்டாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா வந்து அவங்களால பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. பிகாஸ் வந்து ஒவ்வொரு தடையும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ரிங் சீசன் தள்ளி போக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் மூன் டேவும் பார்த்தீங்கன்னா பிகாஸ் வந்து ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லூனார் வச்சு நம்ம மூணு வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து மாசத்துல நிறைய அந்த ஒரு தவறுகள் பார்த்தீங்கன்னா நிகழ ஆரம்பிச்சது. ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா ஸோ அவங்க ஒரு குழப்பத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ நம்ம லூனார் வந்து யூஸ் பண்ணலாமா இல்லை வந்து நம்மளோட அந்த ஒரு ஆக்சுவலாக வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து மார்ச்சும் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுவாங்க நியூ இயரை. பட் ஆனால் வந்து இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நடுவில், அதாவது மார்ச் 12, மார்ச் 13 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மிடில் ஆஃப் த அந்த ஒரு மார்ச் மந்த்தில் பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிச்சது. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு குழப்பம் பார்த்தீங்கன்னா வந்து பல வருஷங்களாக அவங்களுக்கு இருந்துட்டு இருந்தது. ஸோ இதை வந்து இந்த கேலண்டர் நம்ம யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வந்து அந்த எம்பரர் வந்து என்ன சொல்கிறாங்களோ ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா அவங்களால ஃபாலோ பண்ண முடியும். பிகாஸ் வந்து அந்த கிங் தான் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்டேட்டர். ஓகேவா? ஸோ அவர் சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா மக்களால் கேட்க முடியும். ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா ஸோ மக்கள் எதையும் பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு வருஷத்தையும் கணக்கிட்டல. ஸோ எப்போ ஃபுல் மூன் டே வருதோ அதே மாதிரி எப்போ ஸ்ப்ரிங் சீசன் வருதோ அதை தான் பார்த்தீங்கன்னா வந்து நியூ இயருக்கான அந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா அவங்களே வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதை தாண்டி வந்து எந்த ஒரு கால்குலேஷனும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போட்டுக்கல. ஸோ இது இப்போ வந்து ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, ஸோ அடுத்த மாதம் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே அதை வந்து பெருசாக கண்டுக்கல. ஸோ இது வந்து போக போக பார்த்தீங்கன்னா புதுசாக நியூ இயர் நிறைய எம்பரஸ் வர ஆரம்பிச்சாங்க. ஸோ ரோமஸ் ஆட்சி செய்யக்கூடிய புது மன்னர்கள் வரும்போது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான கேலண்டர்ஸை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து வருஷத்துக்கு வந்து 400 நாள் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து 300 நாள் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பிகாஸ் அவங்களோட ஆட்சியில் நடக்கும்போது ஸோ அவங்க சொல்றதா பார்த்தீங்கன்னா ஒரு ரூல். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ அவங்க என்ன சொல்றாங்களோ ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து நியூ இயரா செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ எந்த நாளை வந்து அவங்க நியூ இயரா சொல்றாங்களோ ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இவங்க செலிப்ரேட் பண்ற மாதிரி ஆரம்பிச்சது. ஸோ அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி அப்படிங்கிற 2 மாசத்தை பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க இந்த இயர் அப்படிங்கிற அந்த ஒரு கேலண்டர்ல. எப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி ஏன் வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா ஸோ இப்போ வந்து அந்த ஒரு ஸ்ப்ரிங் சீசன் வந்து மாறிக்கிட்டே போகுது இல்லை. ஸோ இதை வந்து நம்ம
நம்ம ஈக்குவலேட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஜனவரி பிப்ரவரி 2 மாசத்தை பார்த்தீங்கன்னா உள்ள கொண்டு வந்தாங்க கேலண்டர்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜனவரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரோம சேர்ந்த கடவுளோட பேர் தான் பார்த்தீங்கன்னா ஜானு அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அந்த ஒரு நேமை பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா ஸோ இந்த ஜனவரி மாசத்தை பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து சில மன்னர்கள் வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நியூ இயரா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பிகாஸ் வந்து ஜனவரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த ஒரு கடவுளோட பவர் என்னன்னா ஒரு பிகினிங், ஒரு எல்லா ஆரம்பத்தோட கடவுள் அவர் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீனிங் வரும். ஸோ அந்த ஜான் அப்படிங்கிற அந்த கடவுளோட அந்த ஒரு வேலை என்னன்னா ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா அவரோட பவர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்குறவர், ஒரு பிகினர் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ பிகாஸ் வந்து அந்த ஒரு நம்பிக்கை இருந்தனால என்ன பண்ணாங்கன்னா ஸோ அந்த நம்பிக்கைகள்லாம் யார் எந்தெந்த மன்னர்களுக்கு இருந்ததோ ஸோ அவங்க என்ன பண்ணாங்க ஜனவரி மாசத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் டேவை பார்த்தீங்கன்னா வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் என்ன ஃபாலோ பண்ணாங்கன்னா மார்ச் மாசத்தை தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மார்ச் ஃபர்ஸ்ட் தான் வந்து அவங்க வந்து நியூ இயரை செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எதனால அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு ஸ்ப்ரிங் சீசன் வரதுனால அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வந்து அந்த ட்ரெடிஷனல் பாரம்பரியமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் என்னதான் இந்த மாதிரி ஒரு எம்பரர் வந்து மாற்றி சொன்னா கூட பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கொண்டாடிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் என்னாச்சுன்னா ஸோ லூனாரை விட்டுட்டு அதாவது நம்ம மூணை வச்சு அது நிலவை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட அந்த ஒரு மாதம் முடியாத கணக்கு பண்ணாமல் நம்ம வந்து சூரியனை வச்சு பண்ணலாம். ஸோ அதாவது எப்போ வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு நம்ம வந்து சூரியனை நம்மளோட சூரியன் வந்து அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூரியனை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணை விட்டுட்டு சூரியனோட அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டு ஸோ என்னைக்கு வந்து நம்மளோட சூரியன் வந்து நம்மளோட பூமி வந்து நம்மளோட பூமி வந்து சூரியனை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி முடிக்குதோ ஸோ அந்த ஒரு ரெவல்யூஷன் மொத்தமாக போய் எந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்துட்டு மறுபடியும் அதே பாயிண்ட்டுக்கு வருதோ ஸோ அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து இயராக வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மக்களால் அக்செப்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் பட் என்னதான் இந்த மாதிரி பல தியரிஸ் வந்து மாறினாலும் ஸோ மக்கள் பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபர்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து அந்த ரோம் நம்பர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படிங்கிற அந்த ஒரு மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ரோமன் நம்பர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனாக இருக்கும். அதாவது அக்டோபர் 8 குறிக்கும், நவம்பர் அப்படின்னா நவ் அப்படிங்கிறது 9, ஸோ டிசம்பர் டெக் அப்படிங்கிறது 10 அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆரம்பத்தில் அவங்க அந்த ஒரு கேலண்டர் யூஸ் பண்ணாங்களா 10 மாசத்துல யூஸ் பண்ண அந்த ஒரு கேலண்டர் ஒரு வருஷத்துக்கு 10 மாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஒரு 10 மாசம் யூஸ் பண்ணக்கூடிய கேலண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து இந்த அவங்களோட ரோம் நியூமரிக் நம்பர் வச்சுக்கிட்டு அந்த ஒரு வேர்ட்ஸை வச்சுட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாசத்துக்கான அந்த ஒரு பேரை கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் ஃபாலோவாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி பிப்ரவரி வந்து அவங்க கடைசியில் வச்சிருந்தாங்க. பிகாஸ் வந்து ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா வந்து மார்ச் தான் மொதல் மாதம், ஜனவரி பிப்ரவரி பார்த்தீங்கன்னா கடைசி மாதம். அதே மாதிரி ஜனவரியை வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புனிதமான ஒரு மாசமாக பார்த்தனால ஒரு கடவுளோட ஒரு பேரை வச்சனால பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தனியான ஒரு ஹோலினஸ் வந்தது. ஸோ அதனால என்ன பண்ணாங்கன்னா ஸோ நிறைய மன்னர்கள் வந்து அந்த ஜனவரி ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட அந்த ஒரு முடிசூட்டினாங்க. அதாவது இப்போ ஒரு மன்னர் இருக்காங்கன்னா ஸோ இன்னொரு மன்னர் வந்து புதுசாக வந்து அந்த இடத்துக்கு வராங்கன்னா ஸோ அந்த மன்னர் பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் நாள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு ஜனவரி ஃபர்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மன்னர்ல இருந்து இன்னொரு மன்னர் வந்து வரதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது அந்த ஒரு பவர் வந்து என்னைக்கு மாறுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட்ல தான் வந்து வழக்கமாக பார்த்தீங்கன்னா ரோம்ல வந்து அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால என்ன பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து என்னைக்கு அவங்களோட ஆட்சி அதாவது எப்போ அவங்களோட பவர் வந்து அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட்ல தானே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரோமுக்கு பார்த்தீங்கன்னா எம்பரரா ஆனாங்க. ஸோ அந்த ஒரு நாளை பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க ஸோ நியூ இயர் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட்டை வந்து நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட வந்து ஒரு கட்டாயமாக பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இருந்துட்டு இருக்க. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜூலியன் சீசர் வராரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான ஒரு கேலண்டர் யூஸ் பண்ணுறாரு. ஸோ வழக்கம் போல அதில் பார்த்தீங்கன்னா 12 மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ அவரோட கேலண்டரில் ஜனவரி ஃபர்ஸ்ட் மந்த்தாக இருக்கு. பிகாஸ் வந்து ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா வந்து கிளைமேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரோம்ல பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மார்ச் மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக கிளைமேட்ஸ் வந்தது. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி வந்து ஒரு காடோட பேரை வைக்கும் போது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த ஒரு ஹோலினஸ் இருந்தது. ஸோ அதனால அந்த ஒரு தெய்வீக அந்த ஒரு டிவோட் இருந்தனால என்ன பண்ணாங்கன்னா ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் மந்த்தாக வச்சுட்டு அதே மாதிரி பிப்ரவரி பார்த்தீங்கன்னா செகண்டாக வச்சுட்டு ஸோ மார்ச்ல இருந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு 12 மந்த் ஆர்டர் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி நம்ம நியூ இயரா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னார். அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து நிறைய பேர் ஜூலியன் சீசரை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப விரும்பினால என்ன பண்ணாங்கன்னா ஸோ அவர் சொன்னதே பார்த்தீங்கன்னா வந்து அக்செப்ட் பண்ணிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நியூ இயரா வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16th செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த போப் ஆண்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள ஒருத்தர் வந்து கிரிகரியன் காலண்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமான அந்த ஒரு கேலண்டரை பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்குனாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஸோ ஆக்சுவலாக வந்து ஜூலியன் சீசர் யூஸ் பண்ண கேலண்டர் பார்த்தீங்கன்னா வந்து தப்பு. ஸோ அதில் வந்து ஒரு தவறுகள் இருக்கு. ஸோ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி அதை வந்து அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரீகரெக்ட் பண்ணி கிரிகரியன் கேலண்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புது கேலண்டரை பார்த்தீங்கன்னா 16th செஞ்சுரியில் வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ
அதுலேருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிரிகரியன் கேலண்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி என்ன மிகப்பெரிய மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பெரிய மிஸ்டேக்லாம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் மிஸ்டேக் தான். என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஸோ ஜூலியன் சீசரோட கேலண்டர் அவர் யூஸ் பண்ண அந்த ஒரு கேலண்டர் பற்றி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு 365 நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 0.25 டேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது 25 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து அவர் டினோட் பண்ணியிருப்பாரு. பட் ஆனால் வந்து நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஸோ அந்த விஷயங்களை வந்து நம்ம பார்த்தோம்னா ஸோ மொத்தம் வந்து 25 அப்படின்னு அந்த ஒரு ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வராது. எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸோ மொத்தமாக வந்து 365 டேஸ் 0.2425 டேஸ் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டெசிமல் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 0.1% பார்த்தீங்கன்னா வந்து சரிங்க 0.01 டேஸ் பார்த்தீங்கன்னா வந்து கம்மியாகும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கிரிகரியன் அந்த ஒரு கேலண்டரில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மிஸ்டேக் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஸோ பெருசாக எதுவுமே பண்ணல, அதே கேலண்டர் ஜூலியன் சீசர் யூஸ் பண்ண அதே கேலண்டர் இவங்க எடுத்து வச்சுட்டு அந்த ஒரு நாளை மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து 0.01 டேஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கரெக்ஷனை பண்ணிட்டு ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வந்து கிரிகரியன் கேலண்டர் அப்படிங்கிற புது கேலண்டர் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிவிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜனவரி 1 பார்த்தீங்கன்னா வந்து ரோம சேர்ந்த மக்கள் வந்து கொண்டாடுறது மட்டும் இல்லாம சோ பக்கத்துல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து கிறிஸ்டியானிட்டி அதிகமா இருக்கும், சோ கிறிஸ்டியனை சேர்ந்த மக்கள் யாரெல்லாம் அதிகமா இருக்காங்களோ சோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிசம்பர் மாசம் வருது, ஒரு 25 ஜீசஸோட பர்த் வருது. சோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டா வந்து அந்த ஜனவரி 1 அந்த ஒரு நியூ இயர் அப்படின்னு சொல்லி வரும்போது சோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கிறிஸ்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அக்செப்ட் பண்ணாங்க. சோ இதனால பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, சோ இந்த ஒரு ட்ரெடிஷன் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஒவ்வொரு நாடுகா பரவி கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 வந்து ஒரு நியூ இயரை செலிப்ரேட் பண்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா உருவாகிருச்சு. சோ நம்ம அதெல்லாம் வந்து நான் சொன்னல, அதாவது நம்மளோட சன்னும் நம்மளோட எர்த்தும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கும் ஜனவரி 1 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் லேட்டர் தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. பட் எனிவே எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக வந்து ஜனவரி 1 வந்து நியூ இயரா வந்து அக்செப்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. பிகாஸ் வந்து வருஷத்தோட முதல் நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தியரி படி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பிகாஸ் வந்து ஒரு வருஷம் முடிஞ்சு இன்னொரு வருஷம் வருதுன்னா ஸோ அதுக்கான ஐடென்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருக்கிறனால ஸோ அதோட முதல் நாள் தான் வந்து இன்னொரு வருஷத்தோட ஒரு ஆரம்பமாக இருந்தது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சில கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த ஒரு நாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரெடிஷன் அந்த ஒரு பாரம்பரியத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த ஒரு பாரம்பரியத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட நியூ இயரை பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் என்னதான் இருந்தாலும் வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க ஜனவரி 1 அப்படிங்கிறத. அட்லீஸ்ட் வந்து ஒரு புது வருஷத்துக்கான ஒரு தொடக்கமாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் என்னதான் இருந்தாலும் இன்னும் சில கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி 1 கொண்டாடிட்டு ஸோ அவங்க ட்ரெடிஷன் படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாள் இருக்குல்ல ஸோ அந்த நாளே பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஸோ அந்த ஒரு பாரம்பரியத்துக்காக.